திஸ் இஸ் மோர் இன்ஃபோ தமிழ். இன்றைக்கி நாம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான வீடியோஸ் நம்ம முன்னாடியே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஒரே ஒரு பெண் கொசு கிட்டத்தட்ட 300 முட்டைகள் இடும் ஒரே நேரத்தில். ஓரியோ பிஸ்கட்டை நம்ம எல்லாருக்குமே விரும்பி கொடுப்போம். நம்ம குழந்தைங்களும் நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. இந்த ஓரியோ பிஸ்கட்டுக்குள்ளே இருக்கிற க்ரீம் எதை வச்சு பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பன்னியோட கொழுப்பு வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு யானையால் 150 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மழை பெஞ்சாலும் அதை சென்ஸ் பண்ணக்கூடிய திறமை இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம நைட்டு தான் அதிகமாக செல் யூஸ் பண்ணுறோம். இந்த செல் யூஸ் பண்ணுறதுனாலே நம்ம தூக்கமும் கெட்டு போயிடுது. ஒரு மனுஷன் 6 மணி நேரத்துக்கு குறைவாக தூங்கினா அவனுடைய திங்க் பண்ணுற எபிலிட்டி குறையுமா. நம்ம மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் இப்போது 64 மெகா பிக்சல் 108 மெகா பிக்சல்லாம் வந்துடுச்சு. ஆனால் நம்ம ஐயோட மெகா பிக்சல் எவ்வளோன்னா 576 மெகா பிக்சல். வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு நாளைக்கு மட்டும் 15 பில்லியன் சிகரெட் பிடிக்கிறாங்க. வல்ரசஸ், அதாவது நீர்நாயின்னு சொல்லப்படுற இந்த விலங்கால் தூங்கிக்கிட்டே ஸ்விம் பண்ண முடியும். மனிதர்கள் 10 மாதம் வரைக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஆனால் யானைகள் 2 வருடம் வரையும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இந்த டயத்துல எல்லாம் ஆவுனா தக் லைஃப்னு சொல்லி போட்டுடுறாங்க. இந்த தக்குங்கிற வேர்டு எல்லோரும் இங்கிலீஷ் வார்த்தை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது 1350 வருஷம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஹிந்தி வார்த்தை. இதுக்கு மீனிங் திருடன், ஏமாத்துபவன், இந்த மாதிரியெல்லாம் அர்த்தம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு சிங்கப்பூர் குடிமகனாக இருந்து உங்களுக்கு 21 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ஆர்கன் டோனராக ஆட்டோமேட்டிக்காகவே ஆயிடுவீங்க. நீங்கள் ரைட் ஹேண்ட் பேர்சனாக இருந்தாலும் நீங்கள் டைப் பண்ணும்போது 56% லெஃப்ட் ஹேண்ட்லாம் டைப் பண்ணுவீங்க. நம்ம குழந்தைகளாக பிறக்கும்போது நம்மளுடைய எலும்புகளோட எண்ணிக்கை 300 இருக்கும். ஆனால் நம்ம வளரும்போது அது எல்லாமே ஜாயிண்ட் ஆகி 206 எலும்பாக மாறிடும். நம்மளுடைய மூளை நல்ல மெமரிஸை விட கெட்ட மெமரிஸை தான் ஞாபகம் வச்சுருக்கும்.